Okay guys, I'm back with another video. எல்லாருக்கும் வணக்கம். இது பாத்தீங்கன்னா ஒரு செம்ம ஸ்பெஷல் வீடியோ. தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னா தி ஃபர்ஸ்ட் பைக் பின்னாடி பாத்தீங்கன்னா நம்ம WhiteHorse இருக்காப்புல. ஆக்சுவலா நான் இது வெளியே போய் தான் ஷூட் பண்ணலாம்னு இருந்தேன். பட் என்ன ஒரு பிரச்சனை ஆச்சு அப்படின்னா வெளியே இந்த ஒரு பெரிய பார்சலை ஸ்கூட்டில வச்சு எடுத்துட்டு போக முடியல. சரி ஓகே நம்ம வீட்லயே இது ஃபர்ஸ்ட் செட்டப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது நமக்கு சென்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆகுது. நம்ம பாத்தீங்கன்னா செம்ம டிலேவா பண்றோம். அதனால ஃபர்ஸ்ட் இந்த பிராண்டுக்கு ஒரு பெரிய சாரி நான் சொல்லிக்கிறேன். இது ப்ரமோஷன் கிடையாது. எனக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சி நான் உங்களுக்கு ரிக்வெஸ்ட் பண்ண அனுப்ப சொல்லி நம்ம வண்டியில் அதை டெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இது மேக்ஸிமம் இன்ஸ்டாகிராமில் சில வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சேப்பல் ஆட்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா நூதன முறையில் வண்டி ஓட்டுவது எப்படி அப்படின்னு ஒரு கான்செப்ட்ல இந்த ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க போல. சம்மர் டைம்லயும் சரி ரெயின் டைம்லயும் சரி ரைடர்ஸ்க்கு கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி வண்டிக்கு மேல போற ஒரு ஷீட். சொல்ல போனா லிட்டரலி உங்க பைக்கை பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ஆட்டோ ரிக்ஷாவா மாத்துறதுக்கான ஒரு செட்டப் இது. இதுக்குள்ள பொருள் என்னென்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். கவர் கூட நான் பிரிக்கவே இல்லை. ஸோ இது பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிட்டு என்னென்ன உள்ள கொடுத்துருக்காங்க, எப்படி நம்ம WhiteHorseல அதை இன்ஸ்டால் பண்ண போறோம், பிளஸ் நம்ம GoPro வியூல இதை மாட்டிட்டு வெளியே போகும்போது பப்ளிக் என்ன நினைக்கிறாங்க, எவ்வளவு ஸ்பீட்ஸ் வரைக்கும் இது ஸ்டேபிளா இருக்கு, இது ஆக்சுவலா யூஸ் பண்ணலாமா நம்ம ரைடுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா டீடைலா இந்த வீடியோல நான் ரிவ்யூன்றது கொடுக்க போறேன். அண்ட் இதை பார்த்தீங்கன்னா வாழன்னு பேசாமல் பிரிக்கிறேன். பேக்கிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா இது மேட் இன் இந்தியா. நம்ம இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா பிளான் பண்ண ப்ராடக்ட்ஸ். ஆந்திராவில் ஒரு 4-5 யூடியூபர்ஸ் ஆக்சுவலாக இது ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. ஹிமாலயன்லையும் சரி சில பைக்ஸ்லாம் இது போட்டு டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே ஃபஸ்ட்டு வண்டி நம்ம டியூக் தான். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த இதை கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய 30 இன்ச் டிவி சைஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ். ஓகே, ஸோ ஆக்சுவலாக நல்லா லாக் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. சூப்பராக சரியான பேக்கிங். ஆனால் இது செட்டப் பண்ணுறது ரொம்ப ஈஸின்றாங்க. பேக்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லேட்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பேகுக்கெலாம் வர மாதிரி புதுசாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது எப்படி இன்ஸ்டால் பண்ணி நீ வெயிலில் எப்படி போய் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. ஓகே, ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு சில ப்ராடக்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்படியே தூரத்துலேருந்து எடுமாச்சான். ஸோ நமக்கு முக்கியமான சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேலேயே இருக்குது. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் உங்களுக்கு காட்டிடுறேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு பொருள். இதுதான் நம்ம வண்டியில் மாட்ட போகிறோம். ஃப்ரண்ட்டில் வரும் இது கிளாஸ் ஷீல்டு மாதிரி. இதை நான் வெளியே எடுத்துன்னு போய் மாட்டலாம். ஆனால் என்ன பிரச்சனை, இதை மாட்டிகிட்டே வண்டி ஓட்டின்னு இருக்க முடியாது லோக்கலில். அதுக்கப்புறம் நம்மளை ஏலியன் மாதிரி பார்ப்பாங்க. ஸோ இது மொபைல் ஹோல்டரோடு வருது. அதுதான் பார்த்தீங்கன்னா ஹைலைட்டு. ஆனால் நல்லா இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய ரைடுக்கு இதை நான் யூஸ் பண்ணுவேன். பாருங்க, இதுதான் பார்த்தீங்கன்னா ஆனால் ஓரளவு வெயிட் இருக்குங்க. எப்படி பார்த்தாலும் இது மட்டுமே இருக்கும், ஒரு 5 கிலோ மேலேயாவது இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில் செட்டப் பண்ணுறது பண்ணி ஆகணும். ஃபஸ்ட்டு இந்த பார்ட்டை எப்படி வண்டியில் செட் பண்ணுறது அப்படின்றதுக்கான இன்ஸ்டாலேஷன் ப்ராசஸ் காட்டிடுறேன். அதுக்கப்புறம் உள்ளே என்னென்ன இருக்குன்னு தனித்தனியாக ஒன்று எடுக்கிறேன். ஸோ இது இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்கள்ன்றதை நான் சொல்லிடுறேன். இந்த இது இருக்குல்ல, இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக லூஸ் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் கொஞ்சம் லூஸ் பண்ணி வச்சுக்கணும். இது எல்லாமே இந்த தாண்டா வரும். ஒரு ஸ்ட்ராப்பும் பார்த்தீங்கன்னா எடுத்து ஒரு இடத்துல மாட்டணும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இது ஸ்டேபிளாக இல்லை. நம்ம ஸ்ட்ராப் போட்டதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். கீழே போடாமல் இருந்தால் சரி. இதை பார்த்தீங்கன்னா எடுத்து இந்த இதில் மாட்டலாம். அதே மாதிரி இந்த பக்கமும். ஸோ 2 ஸ்ட்ராப்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஒன்று எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் ரெஸ்ட்டில் மாட்டிடுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அந்த ஃபுட் ரெஸ்ட்டில் மாட்டிடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு சின்ன ஸ்ட்ராப் கொடுத்துருக்காங்க. இந்த முன்னாடி இருக்கிற ஒரு ஸ்ட்ராப்பும் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்னா தெளிவாக எடுத்துகிட்டு வந்து ரவுண்டு கட்டி வயரோட எந்த கான்டாக்ட்ஸ் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மாட்டி ஆகணும். ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இது இன்ஸ்டால் பண்ணியாச்சு. டு பி ஃப்ராங்க் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருந்தது. என்ன மேட்டர்னா நம்ம டேங்க் ஃப்ளாட்டு கிடையாது. அப்படி இருக்கும்போது மேலேருந்து கீழே இறங்கும்போது இந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பட் இந்த ஸ்ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது மேக்ஸிமம் இதுவும் ஃப்ரண்ட்டில் இருக்கிற ஸ்ட்ராப்பும் நீங்கள் டைட்டாக போட்டாலே எந்த பிரச்சனையுமே இல்லை. முக்கியமாக இது இன்ஜின் மேலே படாத மாதிரி பார்த்துங்க. ஏன்னா மெல்ட் ஆகிடும் இந்த ஸ்ட்ராப் எல்லாமே. அண்ட் இது பார்த்தீங்கன்னா மொபைல் ஹோல்டர் இவங்களே பார்த்தீங்கன்னா தராங்க. நமக்கு எப்படி தேவையோ அந்த பொசிஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம செட் பண்ணிவிட்டு நம்மளோட ஃபோனை பார்த்தீங்கன்னா இதில் நம்ம கனெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். புரியுதா பாருங்க, செக்யூர்டாக பார்த்தீங்கன்னா இதில் லாக் ஆகுது. அண்ட் இன்னும் ஹைலைட் என்னன்னா சார்ஜிங் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இவங்களே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு வயரிங் கொடுத்துருக்காங்க வித் ஜாய்ஸ்டிக். இவங்களுக்குன்னு சேப்பலுக்கு தனியாக ஒரு ஆப் ஒன்று இருக்குது. அந்த ஆப்பில் கனெக்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நேவிகேஷன்லாம் பண்ணலாமா. எனக்கு தெரிஞ்சு அது எனக்கு ரிக்குவயர்மெண்ட் இருக்காது. செம்ம சாலிடாக நிற்குதானா, செம்ம டைட்டாக நிற்குது. ஸோ இப்போ இதுக்கு மேலே ஒரு நம்ம ஷீட்டு போட போகிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்க போது ஃபன்னாக. வரேன் வண்டிக்கு இது வெயிட்டு ஆட் பண்ணிகிட்டே இருக்கும் கண்டிப்பாக. இது ரைடருக்கும் இருக்குது, பில்லியனுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஷீட்டு கொடுத்துருக்காங்க. ஃபைபர் கிளாஸ் தானே. ஸோ திஸ் இஸ் ஃபார் ரைடருக்கு மட்டும் இது யூஸ் பண்ணிக்கலாம். ஐ திங்க் இட்ஸ் நாட் ஃபார் பில்லியன் இஃப் ஐ எம் நாட் ராங். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரைடருக்கு மேலே இன்சர்ட் பண்ணுறது. இதுக்கு ஒரு 4 ஸ்க்ரூலாம் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்க்ரூ எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை மாட்டலாம். என்னென்ன புது டெக்னாலஜி எடுத்துன்னு வரேன் பாருங்கள். நான் தமிழ்நாட்டில் மண்டையில் போட்டுக்கிட்டேன். ஓகே, அவ்வளோதாங்க.
கோடை வெயிலில் வண்டி ஓட்டுவது எப்படி, சம்மர் டைமில் வண்டி பார்த்தீங்கன்னா எப்படி ஓட்டணுன்றதுக்கான நவீன மிஷின் கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ ஆக்சுவலாக இது மாட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா மேலே இருந்து சில ஸ்க்ரூஸ் நாங்கள் லூஸ் பண்ணோம். இது கொரியரில் வந்ததால் கொஞ்சம் மேலே டைட் ஆகிடுச்சு. அண்ட் இதுதாங்க ஆக்சுவலாக நம்ம ரைடர்ஸ்க்கான ஒரு செட்டப்பு. இங்கேருந்து உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள், இப்படி தான் வரும். இது எனக்கு தெரிஞ்சு ப்ராக்டிக்கலாக எப்படி இருக்க போதுன்னு தெரியல, ஆனால் பப்ளிக் மட்டும் உழுந்து சிரிக்க போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்க்ரூஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்குள்ளே வச்சுட்டு டைட்டிங்ஸ்ன்றது பண்ணணும், பெரிய வேலை இல்லை. இது ஸ்டேபிளாக இருக்கிறதுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ரைடருக்கான செட்டப் பண்ணுறது நாங்கள் பண்ணியாச்சு. இதே மாதிரி பின்னாடி பில்லியனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டப் இருக்குது, அதுவும் ஈஸி தான் மாட்டுறது. பட் இப்போதைக்கு நான் பில்லியன் செட்டப் வச்சு நான் போகிறது இல்லை, ரைடர் செட்டப் வச்சு தான் நான் போகிறேன். அதுவும் உங்களுக்கு நான் காட்டிடுறேன். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா பில்லியனுக்கும் பார்த்தீங்கன்னா செட் பண்ணியாச்சு. மேலே ஒரு லாட்ச் வருது பார்த்தீங்களா, இது பார்த்தீங்கன்னா பில்லியனுக்கு. ஸோ ஓவராலாக வண்டியோட லுக்ஸ் பார்த்தீங்கன்னா போட்டதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். நவீன முறையில் வெயில் காலத்தில் வண்டி ஓட்டுவது எப்படி, இதுதான் பார்த்தீங்கன்னா கான்செப்ட். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழை பெய்யுது அப்படின்னா கூட இது யூஸ் ஆகும். மழை பெய்யும்போது நம்ம பேண்ட்லாம் நனையாமல் இருக்கிறதுக்கு ஒரு ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க. இது ரைனாக்ஸோட இது ரெயின் இது மாதிரி. இதை நான் இப்போ போட்டு காட்டுறேன். ஸோ இது ஆக்சுவல் ஏன் ஹைட்டுக்கே இது இடிக்குதுண்ணா, இது ஆக்சுவலாக ஒன்றும் இல்லைங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா மழை பெய்யும்போது இந்த பக்கமும் அந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா ரெயின் கியர் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம தொடையில் பார்த்தீங்கன்னா இப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ என்ன ஆகும்னா மழை ட்ராப்லெட்ஸ் ஏதாவது படும்போது பேண்ட் மேலே விடாமல் பார்த்தீங்கன்னா இருக்கிறது இது காப்பாற்றிடும். இதுவும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஆக்சசரி கொடுத்துருக்காங்க. இது இப்போ நமக்கு தேவைப்படாது, ஏன்னா மழைன்றது பெய்யல. ஒரு விஷயம் மட்டும் நான் ஆக்சுவலாக பிராண்டுக்கே சொல்லிக்கிறேன், ப்ராக்டிக்கலாக இது நல்லா இருக்குது. ஐ மீன் என்ன சொல்கிறது, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ப்ராக்டிக்கலாக வண்டி செட் பண்ணுறது மேபி அவங்களுக்கு அது ஈஸியாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். எனக்குலாம் பெண்டு கழிஞ்சிருச்சு. இன்னொன்று என்னன்னா இன்னும் கூட மூவ்மெண்ட் இருக்குது. கைஸ் ஆக்சுவலாக மாட்டியாச்சு. ஸ்பீட்ஸ் எவ்வளோ தூரம் தாங்குதுன்னு எனக்கு தெரிஞ்சு ஸ்பீட்ஸ் தாங்கும். ஓகே, சாவி போடுறதுக்கே பார்த்தீங்கன்னா கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் லைட்டாக மேலே ஏந்தாலே ஹெல்மெட் இடிக்குதுங்க. தெரிலங்க இது எப்படி ப்ராக்டிக்கலாக நமக்கு ஒர்க் அவுட் ஆக போகுதுன்னு. இங்கேருந்து இப்போ பார்க்குறதுக்கே வியூ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக தான் இருக்குது. இப்போயே பார்த்தீங்கன்னா பப்ளிக் விசித்திரமாக பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, ஏதோ என் வண்டி ஓட்டுற மாதிரி இல்லை எனக்கு. மேலே வேறு ஹெல்மெட் இடிக்குதுங்க, வைசரும் இடிக்குது, ஹெல்மெட்டும் இடிக்குது. ஒரு ஷேர் ஆட்டோ வருது, இன்னொரு ஷேர் ஆட்டோ வெளியே எடுத்துன்னு இருக்கோம் பாருங்க. எடுத்தோடனே நமக்கு ஆஃப் ரோடிங் டெஸ்ட்டு தான், விடாமல் இருந்தால் சரி. பட் ஆனால் கொஞ்சம் வைப்ரேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது. மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். எல்லாருமே செம்ம விசித்திரமாக பார்க்குறாங்க. இதை எடுத்து நான் எப்படி இப்போ டிராஃபிக்கில் போகிறேன், ஒரு கர்மம் எனக்கு புரிய மாட்டேங்குது. ஆனால் நல்லா தாங்க இருக்குது, வெயிலுக்கு ஆக்சுவலாக நல்லா இருக்குது. பார்ப்போம். நிறைய பேருக்கு டவுட் வரும், ப்ரோ உன்னால் மட்டும் எப்படி ப்ரோ இப்படிலாம் எடுத்துகிட்டு வர முடியுது பைக் கேட்ஜெட்ஸ் அப்படின்னு. இதெல்லாம் ரத்தத்திலே ஊறி இருக்குங்க. நம்ம இப்போ ஒரு மினி ஆட்டோ ஓட்டுறோம். அந்த பையன் ஒரு மாதிரியாக பார்த்துட்டு போகிறான். எல்லாம் சிரிங்க சிரிங்க. ஆடுதே ஆடுதே, ரைட்டில் நவுந்துருச்சு போல். ஆனால் விண்ட் பிளாஸ்ட் இல்லை இப்போதைக்கு, அது வரைக்கும் சந்தோஷம். பார்ப்போம் வாங்க. அப்பா பெரிய பள்ளத்துலேயே விட்டாச்சு. நல்லா இப்போ வரைக்கும் நோ இஷ்யூஸு. ஸ்பீடு செக் பண்ணும்போது தான் தெரியும் எவ்வளோ ஸ்பீடில் போனால். ஆனால் பாருங்கள் ஃபுல்லாக மாறிடுச்சு, ஆங்கிலே மாறிடுச்சு. வெயிலுக்கு இதெல்லாம் நமக்கு தேவையா கோபி? ஃபன் பண்ணுறதுக்கே போலீஸ் நிப்பாட்டுவாங்க இதெல்லாம் பார்த்து. ஐயோயோ சரியான க்ரௌடில் வந்திருக்கோமே. நாங்கள் வச்சுட்டு போவோம் பாருங்கள் ஷெட்டு. பாருங்கள் போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காது. ஷேர் ஆட்டோ 5.0. ஆஸ் ஆஃப் நோ 60-70 பிரச்சனை இல்லை. பட் என்னோடய வண்டியில் இது ஏன் ஃபுல்லாக இந்த பக்கம் சாஞ்சிருக்குன்னு தெரில. ஆனால் விண்ட் பிளாஸ்ட் வரலாங்க, அது வேணால் ஒரு ப்ளஸ் இதுக்கு. ஒரு நான் இறங்கி இதுவும் டைட் பண்ணால் தான் வேலைக்கு ஆகும். மெயினான ஏரியாவில் ஃபன் பண்ணிவிட்டு போயிட்டு இருக்கேன். கோப்ரோ வியூ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆப்வியஸ்லி கிளியராக இருக்கா இல்லையான்னு கமெண்ட்ஸில் போடுங்க. நீங்கள் கொடுக்குற ஃபீட்பேக் தான் எல்லாமே, எந்த கம்பெனியாக இருந்தாலும். நான் இது ரைடர்ஸ்க்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா இதை நான் போட்டேன் வண்டியில். டிசைன் வைஸ் ஆக்சுவலாக நல்லா இருக்குது. ஸோ லுக்ஸு பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்குது.
ஸோ ஆக்சுவலாக ஒரு ஸ்டேட் ஹைவேக்கு நான் வந்திருக்கேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ ஆக்சுவலாக இது நான் ஸ்பீடு எவ்வளோ தாங்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் டெஸ்ட் பண்ணணும். பசங்களாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வினோதமாக பார்க்குறாங்க, என்னதான் ஓட்டின்னு போகிறான்னு சொல்லிட்டு. இது நல்ல டிசைனுங்க, ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் ப்ராக்டிக்கலாக இது இன்னும் நல்லா ஒர்க் ஆயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். தெரிலங்க. நான் ஸ்பீட் பிரேக்கர்ஸ் மேலேயும் ஏற்றிருக்கேன், ஒன்றும் ஆகலை இப்போ வரைக்கும். முன்னாடி இருக்கிற வைசரும் பார்த்தீங்கன்னா, இது இருக்குல்ல முன்னாடி கிளாஸு, நமக்கு காற்று வராமல் சூப்பராக பிளாக் பண்ணுது, அது ஒரு ப்ளஸ்ஸு. ஆனால் அது இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக அது நல்ல ஒரு கிளியரான ஒரு வைசர் மாதிரி கொடுத்தா நல்லாயிருக்கும், நம்ம ஹெல்மெட் வைசர் மாதிரி. அதோட குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா ரொம்ப நார்மலாக இருக்குது. அது என் சைட்லேருந்து ஃபீட்பேக் அது. இது பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்குங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கண்டிப்பாக அது உங்களோட விருப்பம் தான். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பர் கூல் கேஜெட் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா உங்கள் பேஜ் தரேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்து டிசைட் பண்ணாதீங்க. அவங்க இன்னும் தெலுங்கு ரைடர்ஸ் நிறைய பேர் போட்டிருக்காங்க. அதோட பாவங்க ஏண்டா மரத்தை வெட்டுறீங்க, திருந்தவே மாட்டானுங்க போல். சரி, ஓகே, ஒரு ஸ்பீட் டெஸ்ட் ஒன்று பண்ணுவோம். மச்சான், நான் ஸ்பீடாக ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுறேன். ஸ்பீடாக போயிட்டு வந்துடுறேன், பார்க்கலாமா? ஆனால் காற்று சுத்தமாக வரலங்க. ஓகே, 110 போயிட்டேங்க. 110 போயிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வகையில் இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. லைக் காற்று நம்ம மேலே படாமல் பிரச்சனையே இல்லைங்க. அந்த என்ன சொல்கிறது, ஏரோடைனமிக்கெல்லாம் எந்த பிரச்சனை எனக்கு தெரில. இங்கே நம்ம யூட்டன் கம்பெனி பார்த்திங்கன்னா இன்னும் யூசர் ஃப்ரெண்ட்லியாக அதை டிசைன் பண்ணால் நல்லா இருக்கும். இந்த ஒரு சேப்பல் ஷீல்டுக்கான ரிவ்யூ தமிழ்நாட்டிலே நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வண்டியில் வச்சு தான் ட்ரை பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா இதோட ரிவ்யூ முடிச்சிக்கிறேன். ஸோ இது ஃபீட்பேக் அப்படின்னா, இப்போ நான் 110 ஓட்டின ஸ்பீடு எனக்கு விண்ட் பிளாஸ்ட் சுத்தமாக தெரியல. லாங் ரைட்ஸுக்கு நல்லா இருக்கும். ப்ளஸ் வெயிலில் பார்த்திங்கன்னா மேலே ஷெல்டரு, வெயில் நம்ம மேலே படாது, நல்லாயிருக்கும். இதுதான் பார்த்திங்கன்னா ஒரு விஷயம். நான் ஃபைனலாக சொல்கிறது, எஸ், இஃப் யூ ஆர் இன்ட்ரெஸ்டட் யூ கேன் ட்ரை இட். ஸோ கைஸ், லெட் மீ ட்ரை டு பி ஹானஸ்ட் வித் யூ. ஸோ சேப்பல் ஷீல்ட் பார்த்தீங்கன்னா நானும் அவங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி தான் கேட்டேன், எனக்கு கொடுத்தாங்க ரிவ்யூக்கு. ஒரு 3 வீக்ஸ்க்கு அப்புறமா தான் நான் வீடியோன்றது போட்டேன். என்னோட ஹானஸ்டான தாட்ஸ்னால், நான் ஃபஸ்ட்டு பாசிட்டிவான விஷயங்கள் நான் பேசுகிறேன். பிகாஸ் சம்மராக இருக்கட்டும் இல்லை ரெயின் ரைட்ஸ் பண்ணும்போது, முக்கியமாக மோட்டோ விளாகர்ஸ்க்கு இந்த கேமரா வச்சு ரைட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய விஷயம்னா அந்த மழை பெய்யுறது தான். ஸோ அது ஒரு கடுப்பான ஒரு விஷயம். அதே மாதிரி சம்மர் டைமில் ரைட் பண்ணும்போது ஆப்வியஸ்லி எனர்ஜி ட்ரெயின் ஆகும். அதே சேம் டைம் விண்ட் பிளாஸ்ட்டு, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதை அவங்க கன்சிடர் பண்ணி ஒரு சூப்பர் கூல் டிசைன், ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் டிசைனாக பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. நான் நினச்சேன் சரி வண்டியில் அதை செட் பண்ணால் ரொம்ப ஒரு ஆக்வர்டாக இருக்கும், பப்ளிக் ரொம்ப கேவலமாக பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வினோதமாக பார்த்தாங்க. பட் அது பார்க்கறதுக்கு ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு டிசைனாக தான் இருந்துச்சு. வண்டியோட லுக்ஸும் பார்த்தீங்கன்னா எதுவும் பெருசாக கெடலை. அது ஃபர்ஸ்ட் ஒரு ப்ளஸ். ரெண்டாவது என்னன்னா, அந்த மொபைல் ஹோல்டர் ஆப்ஷன் அதிலே கொடுத்துருக்காங்க வித் சார்ஜிங் ஆப்ஷனோட. அவங்க ஒரு தனியாக ஒரு ஜாஸ்டிக் மாதிரி கொடுத்து அது ஆப் மூலியமாக யூஸ் பண்ணுற மாதிரி, அது ரெண்டாவது ஒரு ப்ளஸ். மூணாவது, அந்த மேலே அந்த ஒரு பிலியனுக்கும் ரைடருக்கு அவங்க கொடுத்துருக்கிற அந்த மேலே ஷீல்டு பார்த்தீங்கன்னா லைட் வெயிட் ஃபைபரில் பண்ணியிருக்காங்க. ஐ திங்க் ஃபைபர் கிளாஸ் நினைக்கிறேன், நாட் ஷுர். பட் அது பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் இன்ஸ்டால் பண்ணுறது ஈஸி. நான் அது ஒரு மைனஸும் நான் சொல்கிறேன், இன்ஸ்டால் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. பட் இதெல்லாமே மைனஸில் நான் பேசிக்கலாம். இன்ஸ்டாலேஷன் ஓரளவுக்கு ஈஸி தான். ரெண்டாவது அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா விண்ட் பிளாஸ்ட் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இல்லை. ஆப்வியஸ்லி முன்னாடி ஃபுல்லாக கவர் ஆகிடுச்சு. நான் 110 120 ட்ரை பண்ணிட்டேன், ஒன்றுமே ஆகலை. அதுக்கு ஒரு பெரிய சூப்பரான ஒரு ஒர்க் பண்ணியிருக்காங்க அதில். பிகாஸ் அவங்களே சேப்பலில் இது ஒரு 60,000 கிலோமீட்டர்ஸ் கிட்ட பைக்ஸில் ஓட்டி பார்த்துருக்காங்களாம். அதுக்கப்புறம் ப்ளஸ் என்ன சொல்கிறது, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி ஸ்பீடோமீட்டர்லாம் கிளியராக தெரியுது. ஸோ அது ஒரு விஷயம். கொஞ்சம் நீங்கள் அது யூஸ் பண்ண தான் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிய வரும். ஒரு லாங் எடுத்துகிட்டு போனால் தான் தெரிய வரும் இது எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆஸ் ஆஃப் நான் சொல்கிறேன், மைனஸில் நான் சில சொல்லிடுறேன். கம்பெனிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீட்பேக் தரேன். ஃபர்ஸ்ட்டு எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு பைக்கு தனித்தனியான ஸ்பெசிஃபிக் மாடல் பண்ணால் நல்லா இருக்குன்னு தோணுது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பைக்குக்கு தனித்தனியாக கிராஷ் கார்டு இருக்கும், பக்காவாக செட் ஆகும். அந்த மாதிரி பக்காவான ஒரு செட் இருக்கிற டிசைனாக பண்ணால் நல்லா இருக்குன்னு தோணுச்சு.
அதே மாதிரி இன்ஸ்டாலேஷன் அவங்க டீமே பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் த இந்தியா பிரான்ச்சஸ் நிறைய ஓப்பன் பண்ணி அவங்கள வீட்டுக்கு அமிச்சு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். பிகாஸ் எல்லாரும் வாங்கிட்டு போய் இன்ஸ்டாலேஷன் பண்ணுறது கொஞ்சம் தடுமாறுறாங்க. அதனால பைக் மேலே இருக்கிற சின்ன சின்ன இடத்துல கொஞ்சம் பெயிண்ட்ன்றது போல அந்த கவர் லைட்டாக நான் பிபிஎஃப் போட்டிருந்தேன், அது லைட்டாக பிச்சுட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்னன்னா முன்னாடி இருக்கிற விண்ட்ஸ்கிரீனு அது குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இன்க்ரீஸ் பண்ணிருக்கோம். அட் சேம் டைம் இவ்வளோ ஒர்க் பண்ணவங்க மழை பெய்யும் போது முன்னாடி தண்ணி பட்டுச்சுன்னா என்ன பண்றது, ஒரு வைப்பர் ஆப்ஷன் கொடுத்துருக்கணும். அந்த வைப்பர் ஆப்ஷன் கொடுக்கல. மேபி ஃபியூச்சர் அப்கிரேட்ஸ்ல அவங்க கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஓவராலாக நான் என்ன சொல்ல வரேன்னா இந்த ப்ராடக்ட் இப்போ நான் யூஸ் பண்ணதில்ல, எங்கள் ஏரியாவில் செக் பண்ணதில்ல, இட்ஸ் சூப்பர் கூல் டிசைன். ஒரு நல்ல ஒரு இனிஷியேட்டிவ் ஃபார் பைக்கர்ஸ் சம்மர் டைமில் ஓட்டுறதுக்கு, அட் சேம் டைம் ரெயின் டைமில் ஓட்டுறதுக்கு. எக்ஸப்ட் ஆல் திஸ் நெகட்டிவ் ஃபீட்பேக்ஸ்ன்னு சொல்றதை விட அவங்களுக்கு நான் ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபீட்பேக் சொல்கிறேன், இதெல்லாம் மாத்திரம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்கேஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, உங்களுக்கு வாங்கணும்னு தோணுச்சுன்னா அவங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. அவங்களோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்கேஸ் ஓன்லி இஃப் யூ ஆர் இன்ட்ரெஸ்டட், நீங்கள் கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இந்த வீடியோவில் நான் சொல்லலை. நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கணும் இது எப்படி இருக்கு, ஒரு உங்கள் வண்டிக்கு அது நல்லாவே செட் ஆகுதா அப்படின்னு நீங்கள் தாராளமாக டெஸ்ட் பண்ணி பாருங்க. எல்லா லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். ஸோ தட்ஸ் த ரிவ்யூ ஃபார் த சேப்பல் ஷீல்ட். இந்த மாதிரி புது புது விதமாக நவீன முறையில் வண்டி ஓட்டுவது எப்படின்றதுக்கான கான்செப்ட் நிறைய டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வரோம். நம்ம ஐ திங்க் காராக மாறிடுச்சு நம்மளோட WhiteHorse, அதுதான் உண்மை. பீஸ் அவுட் அண்ட் ஸ்டே சேஃப் கைஸ். தளபதி கோடான கோடி ரசிகர்களின் என்றும் அறிவது பிக் ஷாட் இவர் பிளாக் பஸ்டர் வந்த மகுமதி இக்னோர் நெகட்டிவ் வெட்ட சொன்ன தங்க தளபதி.